ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சைட்டில் என்ன மாதிரியான ஒர்க் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரபு கட்டுமான அடிப்படையில் வீடு கட்டுவதற்கான அஸ்திவார வேலைகள் தாங்க இங்கே போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை முதல்ல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அஸ்திவாரத்திற்கான மார்க்கிங் பண்ணுறாங்க. அதுக்கு நம்ம ட்ராயிங் வச்சுருப்போம் இல்லைங்களா, நம்மளுடைய வீடு இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி முன்கூட்டியே நம்ம வீட்டிற்கான கட்டுமான ட்ராயிங் வச்சுருப்போம். அதற்குன்னு அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே மார்க்கிங் வேலைகளை துவங்குறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா 4 புறமும் அதாவது 4 பக்கமும் கம்பி கட்டிட்டு அதுக்கப்புறம் நூல் கொண்டு அளவுகளை கரெக்டாக கட்டுறாங்க. இப்போது இது போல் நம்ம மார்க்கிங் பண்ணும்போது தான் நம்மளுடைய இடத்துக்குள்ளேயே நம்மளுடைய வீடுகளை எப்படி அமைக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம கண்கூடாக பார்த்துக்க முடியும். அதே சமயம் பார்த்திங்கன்னா, அஸ்திவார குழி தோண்டும் பொழுது ஆட்கள் கொண்டோ இல்லை ஜேசிபி கொண்டோ நம்ம தோண்டும் பொழுது அந்த மார்க்கிங்கை பொறுத்து தான் அவங்க அந்த அஸ்திவார குழியை தோண்ட முடியும். ஸோ அஸ்திவாரம் போடும் பொழுது முதல்ல நம்ம மெயினாக கவனிக்க வேண்டியது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்க்கிங் வேலைகள் தாங்க. இதை நம்ம சரிவர செஞ்சு முடிச்சுக்கணுங்க. பக்கத்து மனைகளுக்கும் எந்தவித தொந்தரவும் இருக்கக்கூடாது. அதுபடி நம்ம பார்த்து கரெக்டாக முடிச்சுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான வேலைகள் போகுதுன்னா, அந்த அஸ்திவாரம் நம்ம மார்க் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா நூல் கொண்டு. ஸோ அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா அவங்க வெள்ளை பொடி, அதாவது கோலமாவு பொடியோ அல்லது வேறு ஏதோ ஒரு பொடியை வச்சு நம்ம நல்லா திக்காக மார்க் பண்ணுறாங்க. ஏன் இப்படி நம்ம திக்காக மார்க் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஜேசிபியோ இல்லை ஆள் கொண்டு நம்ம அஸ்திவார குழி தோண்டும் போது அவங்களுக்கு அது கரெக்டாக தெரியணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி வெள்ளையாக பொடி தூவி நம்ம எல்லாத்தையும் மார்க் பண்ணி வைக்கிறோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஜேசிபி வச்சுட்டு நம்ம அஸ்திவார குழியை தோன்றுறோம். ஸோ இப்போ ஆட்கூலி தினக்கூலியை விட பார்க்கும்பொழுது ஜேசிபியோட காஸ்ட்டு கம்மியாக இருக்கிறதுனால நாங்கள் ஜேசிபியை சூஸ் பண்ணிட்டோங்க. ஸோ அந்த மார்க்கிங் பார்த்து அவங்க அந்த குழியை தோண்டிட்டாங்க. அஸ்திவார குழி தோண்டும் போது பார்க்க வேண்டியது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாட் சாயில் கிடைக்கிற வரைக்கும் நம்ம தோண்டணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட இதில் 4 அடிக்கு அப்புறமா தான் ஹாட் சாயில் கிடச்சிது. அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போது செட்டு கிடைக்கிற வரைக்கும் நம்ம அஸ்திவார குழியை தோண்டணுங்க. ஸோ நம்மளுடைய மரபு கட்டுமான இந்த வீட்டில் 4 அடியில் எங்களுக்கு அந்த செட்டு கிடச்சிது. ஸோ அது வரைக்கும் நாங்கள் இந்த அஸ்திவார குழியை தோண்டினோம். இப்போ தோண்டி எடுக்கிறாங்க இல்லையா, அந்த மண் நம்மளுடைய மரபு கட்டுமானத்துக்கு ரொம்பவே முக்கியமானது. அதனால் நாங்கள் அதை சைடில் எடுத்து வைக்க சொல்லிட்டோங்க. இப்போ நம்ம அஸ்திவார குழியெலாம் தோண்டி முடிச்சாச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கடுத்து கல் அடுக்கிறது பார்த்திங்கன்னா, இங்கே இருக்கிறது கருங்கல்லில் அன்சைஸ் கல்லை நம்ம ஆர்டர் பண்ணி வர வச்சுருக்கோங்க. இப்போ இந்த கல்லெல்லாம் ஒவ்வொன்றத்தையும் நம்ம தோண்டின குழியில் நம்மளுடைய கட்டுமான பணியாளர்கள் ஒன்று ஒன்றா பார்த்து ஒவ்வொரு இதுலேயும் அடுக்கிடுவாங்க. சின்ன கல் பெரிய கல் அது மாதிரி போட்டு இது ஃபுல்லாக நம்ம அவங்க அடுக்க போகிறாங்க. அதை நம்ம பார்க்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அன்சைஸ் கல் எல்லாத்தையுமே அஸ்திவார குழியில் போட்டுட்டாங்க. அதுக்கு மேலே இப்போ நம்ம தோண்டி எடுத்தோம் இல்லைங்களா, அந்த மண்ணை போட்டு அந்த கல்லை மறைக்கிற அளவுக்கு அவங்க ஃபில் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் அதையும் பார்க்கலாங்க. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா கல் போட்டுகிட்டே இருக்காங்க, ஒரு பக்கம் மண் அதை மேலே போட்டு மூடிக்கிட்டே இருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா மண்ணெல்லாம் போட்டுட்டாங்க. ஓரளவுக்கு ஒரு லேயர் மண் போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பைப் வச்சு தண்ணியை பீச்சி அடிக்கிறாங்க, அந்த கல்லும் மண்ணும் போய் அதோட செட் ஆகிறதுக்கு. ஸோ இப்படி நம்ம ஒரு இடத்துல தண்ணி அடிக்கும் போது பார்த்திங்கன்னா கல்லுக்கு இடையில் இடைவெளி வரும். ஸோ அந்த இடைவெளியை மண்ணை கொண்டு அவங்க அதை ஃபில் பண்ணிடுவாங்க. ஸோ நம்மளுடைய மரபு கட்டுமானத்தில் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அஸ்திவார ஃபவுண்டேஷன் லோட் பியரிங் மெத்தடுன்னு. ஸோ லோட் பியரிங் மெத்தடில் பார்த்திங்கன்னா இந்த மண்ணை கொட்டி அந்த கேப்பை ஃபில் பண்ணி தண்ணி அடித்து அது மாதிரி அவங்க அந்த மேல் இதை ஃபவுண்டேஷனை ஃபில் பண்ணுவாங்க. இதை நீங்களே இப்போ கண்கூட பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த தண்ணி அடிச்சிட்டே இருக்காங்க. இப்போ அந்த இடத்துல ஒரு கேப் வருது. இப்போ அந்த கேப்பை பார்த்திங்கன்னா அவங்க மண்ணை கொண்டு ஃபில் பண்ணுவாங்க. இப்போ நம்ம அஸ்திவார குழி தோண்டி கற்களை எடுக்கிறதுக்கப்புறம் ஏன் நம்ம சிமெண்ட் யூஸ் பண்ணல, ஏன் சாயிலை மட்டுமே நம்ம யூஸ் பண்ணுறோம், அதுக்கான என்ன காரணம் அப்படிங்கிறத நம்மளுடைய கட்டட பொறியாளரான கோகுல் அவர்கள்ட்ட நம்ம இந்த சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அதையும் நம்ம இந்த வீடியோவிலே நம்ம
பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டடத்தோட ஃபவுண்டேஷன் முடிஞ்சு மேல் லேயர் மட்டும் சிமெண்ட்டால் இங்கே போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு மேலே பேஸ்மெண்ட் எழுப்பிடலாங்க. இது இது எல்லாமே வந்துட்டு செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். ஹலோ சார், நம்ம பில்டிங் எந்த ஸ்டேஜில் போயிட்டுருக்கு அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். ஹலோ. பில்டிங் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் லெவல் முடிஞ்சு பேஸ்மெண்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகே சார். நான் இப்போ அப்சர்வ் பண்ண வரைக்கும் நம்மளுடைய அஸ்திவாரத்தில் வந்து அஸ்திவார குழி தோண்டிட்டு கருங்கல் போட்டுட்டு அது மேலே வந்துட்டு சாயில் ஃபில் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஏன் சிமெண்ட் யூஸ் பண்ணலை, ஏன் நம்ம சாயிலை தான் யூஸ் பண்ணுறோம், ஏன் சிமெண்ட் யூஸ் பண்ணாததுக்கு என்ன காரணம், ஸ்ட்ரென்த் வைஸில் ஏதாவது மாறுபாடு இருக்கா சாயிலுக்கும் சிமெண்ட்டுக்கும், அதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு நமக்கும் நம்மளுடைய நேர்களுக்கும் நல்ல தெளிவாக புரிகிறபடி விளக்கமாக எடுத்து சொல்லுங்கள். ஸோ இதுதான் எங்களுடைய மெயின் டவுட்டாகவும் இருக்குது. ஸோ அதை நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம கருங்கல்ல வந்து மேலே போட்டிருக்கோம் ஃபவுண்டேஷனுக்குள்ளே. உள்ளே வந்து ஏதாவது ஃபில்லிங்க்கு நம்ம யூஸ் பண்ணோம் பாண்டிங்க்கு. அது வந்து எதோ சிமெண்ட் இல்லைன்னா சாயில் ரெண்டில் ஏதாவது ஃபில் பண்ணலாம். இப்போ வந்து சிமெண்ட் யூஸ் பண்ணுறப்ப நமக்கு என்ன நடக்குது அப்படின்னா, சிமெண்ட் மாட்டர் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி உள்ளே போட்டு அதை ஃப்ளட் பண்ணுறோம் அப்படின்னா, சிமெண்ட் வந்து வாட்டரோட ரியாக்ட் ஆகும்போது, அதாவது ஹெவி ஃப்ளட்டட் வாட்டரோட ஆகும்போது சிமெண்ட் வந்து தனியாக வந்துடும். சாயில் அதாவது சாண்டு மட்டும்தான் அதில் போய் அந்த கேப்ஸில் வந்து ஃபில் ஆகும். அதுக்கு பதிலாக நம்ம வந்து இங்கே சாயில் யூஸ் பண்ணிக்கிறோம். சாயில் இஸ் நத்திங் பட் க்ளே ப்ளஸ் சாண்டு தான் அது. இதில் நம்ம ஃப்ளட் பண்ணும்போது க்ளே மட்டும்தான், க்ளே வந்து எப்படி இருந்தாலும் கீழே போயிடும், சாண்டு தான் வந்து ஃபில்லிங்காக யூஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து சிமெண்ட்டு வந்து அது ஃபைனாக இருக்கிறதுனால அது கீழே போகிறப்ப நமக்கு வந்து அதுக்கு தேவையில்லாத ஒரு எக்ஸ்பென்ஸ் தான் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சிமெண்ட் யூஸ் பண்ணுறதுனால ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்னு நினச்சிட்டு அதை பண்ணுறாங்க. அது பண்ணுறப்ப அது எஃபெக்டிவாக இருக்காது, அது ஒரு வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நம்ம வந்து சாயிலை யூஸ் பண்ணுறப்ப நம்ம கொஞ்சம் காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும், ப்ளஸ் நம்ம என்ன நோக்கத்தில் பண்ணுறோமோ அதுவும் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகுது, நமக்கு காஸ்ட் எஃபெக்டிவாகவும் எஃபிஷியன்சியாகவும் இருக்குது. சிமெண்ட் மாட்டரை யூஸ் பண்ணாததுக்கு இதுதான் ரீசன் வச்சுக்கோங்களேன். தேங்க்யூ. தேங்க்யூ சார். இது ரொம்ப நல்ல அருமையான விளக்கத்தை கொடுத்தீங்க. இது போல் உங்களுக்கு மரபு கட்டுமானத்தில் இருக்க அனைத்து சந்தேகங்களும் வரும் வீடியோக்கள் நான் அப்டேட் பண்ணுறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்னோடய அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல கண்டென்ட்டோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.